உலகெங்கிலும் வாழும் தமிழஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். இது கவின்ஸ் கிச்சனில் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது. ஸோ கடலூர் மாவட்டத்தில் நாங்கள் இருக்கோம். எங்கள் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருந்து எல்லா இடத்துலையும் ஃபுல்லாகவே வந்து ஒரு வெள்ளைக்காடாக காட்சியளிக்குது. அதை தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தொடர்ந்து பெஞ்சிட்ருக்கக்கூடிய இந்த மழையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய தென்பெண்ணை ஆறு, அந்த ஆற்றில் வந்து வெள்ளம் வந்து அதிகமாகி எங்கள் பக்கத்தில் இருக்கிற ஏரியா ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி வெள்ளைக்காடாக வந்து காட்சியளிக்குது. ஸோ நாங்கள் வந்து அந்த ஆற்றுக்கு பக்கத்தில் தான் வந்து இங்கே இருக்கோம். ஸோ இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தென்பெண்ணை ஆறு எப்படி ஒரு ஆக்ரோஷமாக வந்து அந்த பயங்கரமாக வந்து தண்ணியெல்லாம் ரொம்பி அது அப்படியே அந்த ரோட்டுக்கு வெளியிலேயே வந்துடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான கனமழை. அந்த மழையில் வந்து எந்த அளவுக்கு ஒரு வெள்ளம் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இங்கே எல்லா ஏரியாலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து தண்ணியெலாம் வந்து நிரம்பிடுச்சு. அதுவும் நைட் டைமில் வந்து நிறைய தண்ணீர் வந்து உள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் திடீர்னு வந்த வெள்ளத்தால் மக்கள்லாம் வந்து ரொம்பவே அவதிப்பட்டாங்க. வீடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த முழங்கால் முட்டிக்கால் வரைக்குமே ரொம்ப தண்ணீர் வந்து தேங்கி நிற்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்தது பார்க்குறதுக்கே. ஸோ இன்னும் ஒரு 2 நாள் தொடர்ந்து மழை பெஞ்சிருந்தா கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர்லாம் உள்ளே வந்திருக்கும். அந்தளவுக்கு இதெல்லாம் கொஞ்சம் வந்து தாழ்வான ஒரு பகுதி தான். ஸோ அந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஒரு தீவு மாதிரியே உங்களுக்கு வந்து காட்சியளிக்கும். அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை தொடர்ந்து நம்ம வந்து அந்த தென்பெண்ணை ஆறில் எந்த அளவுக்கு ஒரு ஃபோர்ஸாக அந்த வெள்ளம் தண்ணிலாம் வந்து நீர்நிலைகள் ரொம்பி எப்படி வெளியில் வருது அப்படின்றத நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இந்த தண்ணீர் வந்து எவ்வளோ ஃபோர்ஸாக போயிட்டு இந்த மேலே இருக்கிற ரோட்டையே தொட்டு ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ரொம்பிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பக்கத்தில் இருக்கிற ஏரியா ஃபுல்லாகவே வந்து எல்லா வழியிலையுமே வந்து போலீஸ் வந்து பிளாக் பண்ணிட்டாங்க, அந்த பக்கம் போகக்கூடாதுன்னு. இந்த தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி ரோட்டையே வந்து தொட்டு அந்தளவுக்கு ஃபுல்லாகவே வந்து ரோடெல்லாம் தாண்டி வந்து வேகமாக ஒரு ஃபோர்ஸாக போயிட்டு இருந்தது. ஃபர்ஸ்ட் டைமாக வந்து இந்த மாதிரி ஆற்றில் அதிகமாக வெள்ளம் வந்து நான் முதல் தடவையாக பார்க்குறேன். ஸோ பார்க்கவே ரொம்ப பயமாக இருந்துச்சு. இந்த மாதிரி எல்லா ஏரியாவிலையும் தண்ணீர் சூழ்ந்ததுக்கப்புறமா நிறைய தன்னார்வலர் தொண்டு நிறுவனங்கள் நிறைய பேர் வந்து, அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களும் ஒன்று சேர்ந்து நிறைய பேர் உதவி செய்ய ஆரம்பித்தாங்க. ஸோ இது இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து சரவணா ஹாஸ்பிட்டல், அதாவது அந்த ஆற்றுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய சரவணா ஹாஸ்பிட்டல் போகக்கூடிய மெயின் ரோடு, பைபாஸ் ரோடு இது. அங்கே ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் நிரம்பி போகிறதுக்கே வழி இல்லாமல் அந்த அளவுக்கு அந்த ஆற்றிலேருந்து அந்த ரோட்டில் வந்து ஃபுல்லாகவே தண்ணீர் வந்து வந்துடுச்சு. ஃபுல்லாக அந்த ஏரியா ஃபுல்லாக பிளாக் பண்ணிட்டாங்க. சூர்யா நகரில் வந்து கிட்டத்தட்ட 2 பேரை ரெஸ்கியூ பண்ணிருக்கோம் டீம் சார்பாக, அரசால் டீம் சார்பாக.
இந்த மாதிரி தொண்டு நிறுவனங்கள், இளைஞர்கள் இந்த மாதிரி தானாக முன் வந்து செய்யக்கூடிய உதவி எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய பெரிய நன்றிகளை வந்து நம்ம சொல்லிக்கிறோம். ஸோ அதே மாதிரி இப்போ வந்து எங்கெல்லாம் தண்ணி தேங்கி நிற்குதோ அதுக்கான மீட்பு பணிகள்லாம் இங்கே வந்து செஞ்சுக்கிட்டுருக்காங்க. ஸோ இதுவும் கடந்து போகும். மீண்டும் நம்ம இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.